சிவபெருமானே அம்மா என்று கூப்பிட்ட ஒரு தாயாரின் கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க காரைக்காலில் பிறந்ததுனாலையும் இவங்களை சிவனே அம்மா என்று கூப்பிட்டதுனாலையும் காலப்போக்கில் இவங்களை எல்லாரும் காரைக்கால் அம்மையார்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுடைய உண்மையான பேர் என்னென்னா புனிதவதி. இவங்க பேரில் மட்டும் புனிதவதி இல்லை, அழகுலையும் குணத்துலையும் மற்றவங்களுக்கு உதவுறதுலையுமே புனிதவதியாக இருந்தாங்க. இவங்க சின்ன வயசில் இருந்தே சிவன் மேலே அதிகமாக பக்தி கொண்டிருந்தாங்க. அதனாலேயே சிவன் கோயில்களுக்கு தொண்டு செய்கிறது, சிவனடியார்களுக்கு சேவை செய்கிறது, சிவன் பாடல்களை பாடுறது அப்படின்னே அவங்க முழு நேரத்தையும் சிறு வயதிலிருந்தே சிவன் மேலேயே செலுத்திட்டு இருந்தாங்க. காலங்கள் உருண்டோடி வந்துட்டே இருந்து அவங்களும் திருமண வயதை எட்டினாங்க. இவங்களுக்கு பரமதத்தன் அப்படிங்கிற ஒரு வணிகரை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச பரமதத்தன் மிகப்பெரிய செல்வந்தன். அவனுக்கு நிறைய தோட்டம் துறவுகள்லாம் இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, எப்போவுமே புனிதவதி கையால் தான் அவர் சாப்பிட்றத வழக்கமாக வச்சுருந்தாரு.